ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பாய் வீட்டு ஸ்டைலில் சூப்பராக எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கிட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகுற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணிப்போம். நான் ஒரு 7-8 வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. அப்புறம் வெந்ததுக்கப்புறமா நான் தக்காளி ஒரு 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருந்து அதையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வதங்கி முடிச்சதுக்கப்புறமா காரத்துக்காக நான் 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் அத்தனை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது குக் ஆனதுக்கப்புறமா நான் நெக்ஸ்ட்டு கறியை கழுவி வச்சுருக்கேன். எப்படின்னா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இது சிக்கன், இதையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், கறி குக் ஆனாதான். அதுக்கப்புறமா இப்போது கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு இந்த வதங்கிறது ஃபுல்லாக. இது கூட நான் தேவையான அளவு மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் ஆஃப் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் கரம் மசாலா தூளும் மிளகாய் தூளும் அவ்வளோ போடுங்க. மஞ்சத்தூள் மட்டும் கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அது கலரிஷ்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போது லைட்டாக குக் ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா கொதிக்கிறது தெரியுது. அதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதையும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு குக் ஆகிற வரைக்கும் நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறேன். குக் ஆனது எப்படின்னு பாருங்கள், எந்த கலரில் குக் ஆகும்னு சொல்லிவிட்டு. குக் ஆனதுக்கு அப்புறமா தயிர் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் செஞ்ச தயிர் இதை நான் ஒரு கப் அளவு போட்டுக்கிறேன். ஏன்னா சிக்கன் ஹீட்டுன்றதுனால தயிரும் லெமனும் ஆட் பண்ணாக்கா அந்த ஹீட்டை அது பேலன்ஸ் பண்ணிவிடும். அதனால தான் ஆட் பண்ணுறது. ஆஃப் லெமன் நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எம்மியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது உங்களுக்கே பிடிக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் தான் பாய் வீட்டு பிரியாணி ரெடி பண்ணுவாங்க நார்மலாகவே. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்டைல் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நல்லா ரெடி ஆகி கொஞ்சம் நேரம் வந்துருச்சு. இப்போது நான் கொத்தமல்லியும் புதினாவையும் மேலே தூவி விட்டுக்கிறேன். இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா தான் போடுவாங்க. ஆனால் முன்னாடியே போட்டுட்டா அதோட சாறு இறங்கிடும், நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தூவி விட்டுக்கிட்டு இதையும் நான் கிண்டி விட்டுறேன். அப்போ தான் மிக்ஸ் ஆகி ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லி உங்களுக்கு. இப்போ பாருங்கள் கொதிச்சு வந்துருச்சு. இப்போது இந்த மாதிரி கப்பில் 6 கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணுறேன். நான் 3/4 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் இந்த மாதிரி கப்பில் 6 கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கரெக்டான அளவில் தண்ணி ஊற்றினா தான் பிரியாணி ரெடி ஆகி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கப்பு தான். இதில் நான் 6 கப் ஊற்றிருக்கேன். 3/4 கிலோ நான் அரிசி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கலருக்காக நான் கேசரி பவுடர் கொஞ்சோன்னு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக போடுங்க, அது உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுனால. அப்புறம் தேவையான அளவு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு இதை மூடி விட்டுருங்க. சிம்மிலே வைங்க கேஸை. கொஞ்சம் கொதிச்சு வந்தோடனே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ரைஸை இதில் கொட்டிப்போம். கரெக்டான பதம் வந்தோடனே நம்ம ரைஸை கொட்டிக்கிட்டு இதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரைஸை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கேஸை சிம்மிலே வைங்க. அப்போ தான் நம்ம குக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதிகமாக வச்சாக்கா தீஞ்சிரும். அதனால சிம்மிலே இருக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எப்படி பிரியாணி ஓரளவு குக் ஆகி வந்துடுச்சு. சூப்பராக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இல்லைங்களா, சாப்பிட்ணும் போல் இருக்கும். இப்போது திரும்பவும் நான் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு தம் போட்டுறேன். தம் போட்டதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிரியாணி ரெடி. இவ்வளோ தான் சிம்பிள் மெத்தடில் சிக்கன் பிரியாணி செய்கிறது. இதுக்கு என்ன வச்சுருந்தாங்கன்னா சிக்கன் 65 பொரிச்சு வச்சுருந்தாங்க. இது தக்காளி பச்சடி, அது இனிப்பாக இருக்கும். அப்புறம் இது வெங்காய பச்சடி, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தாக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். என்னோட சேனலில் ஃப்ரீ டைலரிங் கிளாஸ் அப்லோட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.